என்ன தட்டிகிட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெர்பல் பவுடர் ரெடி பண்ணுறதுக்காக ஹெர்பல் இன்க்ரீடியன்ஸ் தாங்க தட்டிகிட்ருக்கோம். நம்ம தட்டுறது வந்து சுக்கு, சித்தரத்தை, அதிமதுரம்ங்க. இது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம தட்டி எடுத்துக்கிறோங்க. இது கூட இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி, ஜீரகம், மிளகு, திப்பிலி இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸும் நம்ம ஆட் பண்ணி இதை எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம ப்ராசஸ் பண்ணுறோங்க. ஸோ இது எதுக்கு எஃபெக்டிவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோல்டு, காஃபு, ஹெட்டேக்கு, இம்யூனிட்டிக்குன்னு சொல்லிட்டு நிறைய விதத்தில் இது ரொம்பவுமே எஃபெக்டிவாக இருக்குங்க. ஸோ இந்த ஹெர்பல் பவுடர் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உங்களுடைய ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு கொரோனா பவுடர் கூட சொல்லலாம். இந்த பவுடரோட நேம் நம்ம ஹெர்பல் ட்ரிங்க்குன்னு